பாக்கியா பயங்கரமா கோவமா இருக்காங்க. அப்ப நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. பாக்கியா அத கேட்டோனே எல்லாருக்குமே கோவம் வருது. எவ்ளோ தைரியம் தான் எங்க அம்மாவ இப்படி பேசியிருப்பேன்னு எழில் அடிக்க போறாரு. அப்படியே தடுக்குறாங்க. தடுத்த உடனே சொல்றாங்க, "எதுக்காக எங்க அம்மாவ இப்படி தப்பா பேசுறீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள செடியன் வந்துட்டாரு. "நான் வீட்ல தான் இருந்தேன். ஃபோன் வந்தது நான் மேல போனேன். கீழ நடந்த எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்பா யாருமே இல்லன்னு நெனச்சுட்டு பேசிட்டு இருந்தாரு. ஆனா நான் வீட்ல தான் இருக்கேன்." அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே செடியன் சொல்றாரு. அப்போ ராமூர்த்திக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. "எதுக்காக நீ பாக்கியாவ எப்ப பார்த்தாலும் தப்பாவே பேசிட்டு இருக்க? நீ திருந்தவே மாட்டியா? நீ தான் பாக்கியா வேணான்னு போயிட்டல்ல. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ராமூர்த்தி திட்டுறாரு. செடியனும் திட்டுறாரு. "அம்மாவ பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசாதீங்க." அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கோபி. "சரி விடு கோபி, நீ பேசுனது தப்பு தானே. எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. "நீ பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நீ உள்ள போ." அப்படின்னு சொல்றாங்க. "இனிமே நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லு." அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கோபி ஒரு செகண்ட் யோசிச்சு அப்படியே ஃபீல் பண்றாரு. "நான் செஞ்சது தப்பு தான்." அப்படின்னு சொல்லிட்டு கோவமா உள்ள போயிட்டாரு. பாக்கியா, "அவன் சொன்னதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, விடு. அவன் எப்பவுமே அப்படித்தானே பேசுவான்." அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி உள்ள போறாங்க. பாக்கியா பயங்கர கோவமா சமையல் ரூமுக்கு போறாங்க. பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. அப்ப எழில் போய் சொல்றாரு, "அம்மா நல்லா தெரிஞ்சுக்கோ, கேட்டுக்கோ. அவரு மட்டும் எப்பவுமே அப்படிதாம்மா. அந்த ஆள் திருந்தவே மாட்டாரு." அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. அவர் சொன்னதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதம்மா, நீ டென்ஷன் ஆகாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழில் அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு. "இல்ல எழில், எனக்கு எதுவுமே இல்ல. நான் பார்த்துக்கிறேன் சரியா? நீங்கலாம் போங்க." அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. "சரிம்மா நாங்க போறோம். நீ அதையே நினச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத." அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து செடியன், எழில் எல்லாருமே கிளம்பி போறாங்க. பாக்கியா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பழனிச்சாமி சொன்னது எல்லாத்தையுமே அப்படியே நெனச்சு பார்க்குறாங்க. கையெடுத்து கும்பிட்டு, "நான் வந்தது தப்பு தான். இனிமே நான் இங்க வரவே மாட்டேன்." அப்படின்னு அவர் சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு போனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அவரு என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணலையே. ஏதோ எக்ஸிபிஷன் நின்னுடுச்சு, தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்காக ஆறுதல் சொல்றதுக்காக தானே வந்தாரு. அவரு எதுவுமே பண்ணலையே. அவர புடிச்சு இப்படியா திட்டுவாங்க? இப்படியா அசிங்கப்படுத்துவாங்க? அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா யோசிச்சுட்டு இருக்காங்க பாக்கியா. கோபி மேல அவ்ளோ கோவம் வருது பாக்கியாவுக்கு. பயங்கரமா ஃபீல்